சினிமாலை யூடியூப் சேனலில் இன்றைக்கி டியூனப்பில் நாங்கள் அடுத்து பார்க்க போகிறது கூமர். இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்து வெளியாகியிருக்கு. இது ஒரு இந்திய திரைப்படம். ஸோ இதில் என்னென்ன விஷயங்களை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம். இந்த படத்தை பார்த்தீங்க சொன்னால் இந்தியில் புகழ்பெற்ற இயக்குனர் ஆர் பால்கி வந்து இயக்கியிருக்கிறாங்க. அமிதாப் பச்சன், அபிஷேக் பச்சன் வந்து லீட் பண்ணியிருக்காங்க. அதே போல் சயாமி கேர், ஷபானா ஆஸ்மி, அங்கத் பெடி ஆகியோரும் முக்கியமான வேடங்களை நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து திரையரங்குகளில் வெளியாக இருக்குது. அதாவது ஒரு திறமையான கிரிக்கெட் வீராங்கனையோட லைஃப்பை பற்றியான ஒரு படமாக தான் இந்த படம் இருக்க போது. ஸ்போர்ட்ஸ் பிரியர்களுக்கு, அதுவும் கிரிக்கெட் பிரியர்களுக்கு இந்த படம் வந்து இனி இல்லைன்ற அளவுக்கு நல்ல ஒரு புப்சம் கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக வந்து இந்த கூமர் வந்து மேக் பண்ணி இருக்காங்க பார்க்குறக்கு. அதாவது தமிழில் நம்ம வந்து மெர்சல் படம் பார்த்தோம் இல்லையா, அந்த படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து கதை வந்து வேறு ஒரு கடத்தில் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லலாம். இது கிரிக்கெட் சார்ந்த ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. ஒரு மாற்றுத்திறனாளியான வலது கை இல்லாத ஒரு இடது கையில் இருக்கிற ஒரு கிரிக்கெட் வீராங்கனையோட லைஃப்பை தான் இந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கதாபாத்திரத்துக்கு, அதாவது கிரிக்கெட் ட்ரெயினராக இருப்பாங்க இல்லையா, அதுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக வந்து அபிஷேக் வந்து நடிச்சிருக்காங்க. நம்ம தாங்கள் படம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்தித்த சில விஷயங்கள், அந்த மாற்றுத்திறனாளிக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங், அதுக்காக அவர் போகிற எஃபர்ட்ஸ், இதெல்லாம் பார்க்குறக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அபிஷேக் பச்சனுக்கு கொஞ்சம் வயசு போச்சு அப்படின்றது பார்க்குறக்கே தெரியுது. ஆனாலும் அவருடைய நடிப்பு பார்க்குறக்கு எப்போவுமே சூப்பராக தான் இருக்குது. இதில் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்கார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆர் பால்கி அவருடைய தனித்துவமான கதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே ஒரு திறமையான படத்தை வந்து திறமையான நடிகர்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த படத்தையும் இவர் பண்ணியிருக்காரு. இந்த கூமர் படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாயாமி கேர் வந்து தன் உடல் ரீதியாக தகுதியடைய எப்படிலாம் வந்து கடுமையான பயிற்சி எடுக்கிறாங்க, அதாவது ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, அவங்க எப்படி வந்து பயிற்சி எடுக்கிறாங்க அப்படின்றத காட்டக்கூடியதாக இருக்குது. அதை பார்க்குறதுக்கு வா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிரிக்கெட்டை வந்து சரியாக புரிஞ்சிக்கிட்டு சரியாக ஒரு கிரிக்கெட் வீரருக்கான உடல் தகுதி, அதே போல் அந்த பவுலிங் ஸ்டைலாக இருக்கட்டும், பேட்டிங் ஸ்டைலாக இருக்கட்டும், அதாவது ஒரு ஸ்பின் போகிறதா இருக்கட்டும், பவுன்ஸ் போகிறதா இருக்கட்டும், அதுக்கெலாம் என்ன மாதிரி அந்த கையை வந்து தயார்படுத்தணும், அது ஒரு கையில் எப்படி நம்ம தயார்படுத்தி அந்த கிரிக்கெட்டுக்கு அவங்க ரெடி ஆகணும். அதாவது இங்கிலாந்து வாஸ் இந்தியா ரெண்டுக்கும் ஒரு இன்டர்நேஷ்னல் மேட்ச் நடக்குது. அந்த மேட்ச்சில் அவங்க எப்படி வின் பண்ணுறாங்க, ஸோ அது வந்து அவங்களோட பவுலிங் திறமை எப்படி இருக்குது அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு படமாக வந்து இந்த படம் இருக்குது. இந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கூமர் திரைப்படத்துக்கு பார்த்தீங்க சொன்னால் ஒரு சாமி வந்து இடது கை கிரிக்கெட் வீரராக நடிக்கிறதால அந்த பாத்திரத்துக்கு ஒரு இடது கை பேட்ஸ்மேன் பந்து வீச்சாளர் வந்து பயிற்சி அளிக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருந்தாங்க. முரளி கார்த்திக் வந்து அந்த வேலையை வந்து பண்ணியிருந்தாங்க. ஷயாமிக்கு வந்து அதான் ட்ரெயின் பண்ணார் அப்படின்றதும் மிக முக்கியமான விஷயம். ஸோ ஒரு முழு தகுதியுடைய ஒரு கிரிக்கெட் பிளேயர் எப்படி விளையாடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து தயார்படுத்தியிருக்கார் அப்படின்றது இந்த ட்ரெய்லர் பார்க்கக்கூடியே தெரியுது. இந்த கூமர் திரைப்படத்தை வந்து ஆர் பால்கி வந்து இயக்கியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்க சொன்னால் ரிட்டர்னில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்குது ராகுல், செங்குப்தா, அதே போல் ரிஷி, விர்மனியும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அமித், த்ரிவேடி அப்படின்றவர் வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதே போல் விஷால், சின்ன வந்து சினிமாட்டோகிராஃபி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கதை எழுதுறது, இந்த படம் எப்படி வந்து உருவாகியிருக்கு அப்படின்றதையும் நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்க சொன்னால் ஹங்கேரிய வலது கை துப்பாக்கி சுடும் வீரரான கரோலி தகாக்சின் கதை ஈர்க்கப்பட்டு தான் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அவர் வந்து பலத்த காயத்துக்கு பிறகு இடது கையால் தான் தன்னுடைய 2 ஒலிம்பிக் தங்க பதக்கங்களை வென்றுட்டு இருந்தார். அந்த விஷயத்தை ஈர்த்து தான் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியா பொதுவாக பார்த்தீங்க சொன்னால் கிரிக்கெட் ஜாஸ்தியாக எல்லாருமே பிடிக்கும் இல்லையா, அதை மீன் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த படம் வந்துச்சுன்னா கிரிக்கெட் பிரியர்களுக்கு இனி சரவெடி கொண்டாட்டமாக தான் இருக்கும். கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaalai.com ஃபாலோ பண்ணுங்க.